fam, that's what they call me. Promise that you'll never be lonely. Be the fam, that's what they call me. Friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஏடபிள்யூஎம் சேலஞ்சின் கிளாஸ் ஸ்குவாட். ஓகே, ஸ்டார்ட் கொடுக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக தானே ஏடபிள்யூஎம் எடுக்க முடியும், அதனால் லாஸ்ட்டாக தான் ஏடபிள்யூஎம். இப்போ சும்மா நிற்கலாம், எமௌண்ட் போடலாம். இப்போ நம்ம எமௌண்ட் போட்டு உஷ் அஷ் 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 அவங்க யாருனே தெரியாது, நான் மட்டும்தான் சேலஞ்ச் பண்ணுறேன். சீக்கிரம் தெரியும். டேய் என்னடா போகிறேன், பரவாயில்ல. ஓகே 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 இவங்க போட்டுன்னே இருக்கலாம். அப்போ தான் அவங்க அங்கே பண்ணிப்பாங்க. வச்சுட்டான். யார் யார்? ஓகே இப்போ நின்றுக்கலாமா? எமட் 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 டிஷ் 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 ஃப்ரம் வாட்டர் சைடி. ஏடபிள்யூஎம் சேலஞ்ச் எப்படி இருக்கான்னு போது பார்க்கலாம். இப்போ 3200 இன்னும் 1200 வந்துச்சுன்னா போதும், பண்ணிடலாம். யாரா இவன் இவ்வளோ சொல்லுங்களா? ஓகே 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 சரி, இப்போத்துலேருந்து போகலாமா? ஹைடிங் பிளேஸ். நான் இப்போ தான் ஏன்ச்சேன், வீடியோ எடுக்கணுமேனு எடுத்தேன். ஏடபிள்யூஎம் சேலஞ்ச் கம்ப்ளீட் ஆகுமா ஆகாதா? ஹோ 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 ஹோ. ஐயோ யாருமே இல்லையே. எங்கடா இருக்கீங்க? ஸ்டார்ட்ல மட்டும் வராதீங்க, நான் லாங்க்கு போயிடுறேன்டா. டேய் அதிகாரி யாரும் ஸ்கோப் போயிடுச்சு. ஸ்கோப் பண்ணவனும் வந்துடும், ஸ்கோப் பண்ணவனும் வந்துடும். ஐயோ ஆனந்தமே நெஞ்சுக்குள்ளே பேர் ஆனந்தமே 100 சாமி தான். லைக் பண்ணலண்ணா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணலண்ணா ஷேர் பண்ணிடுங்க. லைக் பண்ணலண்ணா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணலண்ணா ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை அமர்த்திடுங்க. மறக்காம பெல் ஐக்கானையும் ஆள் குத்தி வச்சுக்கோங்க. அப்புறம் நாங்கள் கொடுக்குற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனடி நோட்டிஃபிகேஷன் வந்துடும். என்னடா ஸ்லோவாக பேசுகிறேன்னு நினச்சின்னு இருக்காதீங்க. எனக்கு இப்போ தான் ஏஞ்சி உங்களுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வீடியோ எடுக்கணும் தான் நான் ஏஞ்சினேன். இல்லைன்னா நான் 9:10 தான் ஏஞ்சிப்பேன். 9 இல்லைன்னா 10 மணிக்கு தான் ஏஞ்சிப்பேன். சப்ஸ்கிரைபர்ஸு காத்துன்னு இருப்பாங்க வீடியோஸ்க்கு. ஹாய், வின்னு ஏடபிள்யூஎம் சேலஞ்சில் நம்ம வின்னு. ஹே நம்ம வின்னு. ஓகே பாய் பிரதோஷ். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும்
ஆள் கொடுத்து வச்சுக்கோங்க. பாய், சி யூ, பாய், சி யூ லெட்டர். நாளைக்கு என்ன வீடியோ வேணும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இன்னொரு வீடியோ வரும் 1 vs 1, அது கூட பாருங்கள். பாய்.